அந்த ரதம் தான் வந்து உடல். அதுல வந்து நம்மளோட ஆத்மா ஒரு இடத்துல இருக்கும். அதுக்கப்புறம் அறிவு தான் வந்து அஹ், மனம்ன்ற கயிறால அந்த 5 புலன்களையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கப்புறம் உம் உம் மனசை வந்து நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது அது இஷ்டத்துக்கு தான் இருக்கும். சோ கிருஷ்ணரோட சிந்தனையில நம்ம இருக்கணும். மனச கிருஷ்ண பக்தி பண்றதுல நம்ம செயல்படுத்தணும். அது 6.34ல பிரபுஜி. 6.35ல வந்து மனசை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்ற அந்த சொல்யூஷன் வந்து பார்த்தோம் பிரபுஜி. அங்கீகரிக்கப்பட்ட குருவோட வழிகாட்டுதலின் கீழ் நம்ம பயிற்சி எடுத்துக்கணும். அப்புறம் பற்றுதல் இன்மை, அப்புறம் ஜடத்திலும் நம்ம பற்றின்மையா இருக்கணும். ஆன்மீகத்துல ஈடுபாடு இருக்கணும். ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட குரு அப்படின்னா பரம்பரை வழியா வர்றவங்க, அப்புறம் வேதங்களை அவங்க நல்ல படிச்சிருப்பாங்க. அப்புறம் குருன்றவங்க வந்து கிருஷ்ணரோட பிரதிநிதி. அவங்களுக்கு வேதங்கள் நல்லா தெரியும். கிருஷ்ணர் காட்டிய அந்த வழிமுறைய ஃபாலோ பண்றவங்க. சோ அவங்க கிட்ட அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி நம்ம நடந்துக்கலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட சொன்னீங்க. ஒரு ஒரு அடர்ந்த காடு இருக்கு, அதுல நமக்கு வழியும் தெரியல அப்படின்னா நம்ம நடுவுல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதுல நமக்கு உயிர் கூட போக சான்சஸ் இருக்கு. அதே ஒரு கைடு நமக்கு ஒரு கைடு தெரியும் தெரியும் அப்படின்னா அவர் வந்து நம்மள வழிகாட்டி வெளிய அந்த காட்டை விட்டு வெளிய நம்மள இது பண்ணிடுவாரு. அதே மாதிரிதான் இந்த பிறவி பெருங்கடல்ல இருந்து நம்ம வெளியே வரணும்னா குரு நமக்கு வழிகாட்டுறாரு. இது வந்து 6.35ல பார்த்தோம் பிரபுஜி. அப்புறம் பற்றுதல் அந்த ஒரு இதை பத்தியும் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணீங்க பிரபுஜி. பற்றுதல் இன்மை வந்து நம்ம எல்லா ஆசை வந்து இருக்கக்கூடாது. அதுக்கு எக்ஸாம்பிள் பரத மகாராஜா. அவரு நவவித பக்தியில 8வது பக்தி வரைக்கும் வந்துட்டாரு. ஆனா அந்த மான் மேல இருக்கிற அந்த பற்றின் காரணமாகவே அவரை மறுபடியும் மானா பிறவி எடுத்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் பற்று. சோ அப்படிப்பட்ட அந்த பற்று வந்து நம்ம வச்சுக்க கூடாது. அப்புறம் இந்த ஜட இதுலயும் நம்ம பற்று வச்சுக்க கூடாது. ஆன்மீகத்துலதான் ஈடுபாடு இருக்கணும் நமக்கு. நாம வந்து இந்த உடல் இல்ல, நம்ம வந்து ஆத்மா அப்படின்றத முதல்ல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம கிருஷ்ணாவோட பார்ட்ஸ் அண்ட் பார்சல் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ கிருஷ்ணரை அடையிறதுதான் நம்மளோட வாழ்க்கையோட இதா வச்சுக்கணும், எய்மா வச்சுக்கணும். எப்படி நம்ம அது எப்படி நம்ம கிருஷ்ணர் எப்படி நம்ம அடைவோம் அப்படின்னா சேவை சேவை செய்யறது மூலியமாவும் பக்தி தொண்டு மூலியமாவும். சோ மனதை வந்து இந்த பௌதீக விஷயத்துல ஈடுபடுத்தாமல் ஆன்மீக விஷயத்துல நம்ம ஈடுபடுத்தணும். அப்ப அப்ப வந்து நம்ம மனசை ஆட்டோமேட்டிக்கலா கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கலாம். இது 6.35ல நம்ம பார்த்தோம் பிரபுஜி. 6.36ல நம்ம நல்லா நம்ம நம்மள நாமே நல்லா உணர்ந்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அகைன் அதே மாதிரி பார்ட்ஸ் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா. நம்ம எல்லாருமே ஒரு ஒரு இதுல கோலோகலத்துலதான் இருந்தோம், கிருஷ்ணரோட சந்தோஷமா தான் இருந்தோம். ஆனா நமக்கு கொஞ்சம் இச்சையெல்லாம் இருந்தனால நம்ம நம்ம இங்க வந்திருக்கோம். சோ அதனால இங்க கிடைக்கிற சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நினைச்சு பெருசா இது பண்ணி இங்கே இருந்துடக்கூடாது. நம்ம திருப்பி, ஏன்னா இது துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்றது நமக்கு புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிருஷ்ணரை அடையிறதுல நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம எல்லாருமே கோ தாசர்களா இல்லாம கோ சாமியா இருக்கணும். அதாவது கிருஷ்ண பக்தி பண்ணி கிருஷ்ணரோட திருவடிகளை நம்ம அடையணும். கிருஷ்ணரை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். நம்ம அஷ்டாங்க யோகம் அதெல்லாம் வந்து எதுக்கு பண்றோம் அப்படின்னா நம்ம கிருஷ்ணரை அடையறதுக்காக. இப்ப அரக்கர்கள்லாம் இரண்யகசிபு அவன்லாம் வந்து இது இது இந்த தவம் அப்புறம் அவன்லாம் பண்ணது அவனோட செல்ஃபிஷ்காக, அவனோட இதுக்காக அவன் பண்ணது. நம்ம அந்த மாதிரி இல்ல, நம்ம கிருஷ்ணர் அடையணுன்றதுக்காக நம்ம தவம் இருக்கிறோம். யோகிக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது வந்து என்னன்னா கட்டுப்படுத்தப்பட்ட மனம்தான் யோகிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ கடினமான விஷயம் என்ன அப்படின்னா மன கட்டுப்பாட்டினால் எளிமை ஆகிறது. சோ மனக்கட்டுப்பாடு இருந்ததுன்னா நம்ம எப்பேற்பட்ட கஷ்டமான விஷயத்தையும் நம்ம வந்து ஈஸியா சாதிச்சிடலாம். அதுவே மனசை நம்ம கட்டுப்படுத்தாம இருக்கப்போ எவ்வளவு ஈஸியான விஷயமும் நமக்கு ரொம்ப கடினமா இருக்கு பிரபுஜி. இது வரைக்கும் நான் நோட் பண்ணேன் பிரபுஜி ஆக்சுவலா. அதனால இதெல்லாம் சொன்னேன் பிரபுஜி. ஹரே ஓ ஓ கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணன். தேங்க்யூ மாதா.
மெயினா மனதை ஏன் நம்ம கட்டுப்படுத்தணும்னா, நம்ம ஒரு யோக முறையில கட்டுப்படுத்தும் போது நம்ம எது இருந்தாலும் இந்த கட்டுப்பாட்டுல வச்சுட்டோம்னா அந்த கட்டுப்பாட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு சான்ஸ் எதா இருந்தாலும் சரி, பண்ணாதேன்னு சொன்னா பண்ண தோணும் இல்லையா. அதுதான் அந்த மனதின் இயல்பு. அதற்காக தான் மனதை கஷ்டப்பட்டு இந்த கட்டுப்பாடோட வைக்கிறதை விட பக்தி யோக முறையில என்ன, கிருஷ்ண மேல பக்தி வச்சுட்டோம்னா மனதை நம்ம இந்த புலன் இன்பத்தில் நம்ம விடாமல் அதனை கிருஷ்ணரில் நம்ம ஈடுபட வைத்தோம் என்றால் நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறலாம். மனதை கட்டுப்படுத்தினால் என்னன்னா நம்ம வீழ்ச்சி அடைகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதுதான் விஸ்வாமித்திர கதை, இதெல்லாம் பார்த்தோம். ஈவன் பரதம் மகாராஜ கதையோட நம்ம பார்த்தோம். அது பாபா ஸ்டேஜில் கூட அவரு லிபரேஷன் எழுத முடியல, பிகாஸ் அவர் மான் மேல ஆசை வச்சுட்டார் அவரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ நம்ம அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு 38 அண்ட் சாரி 37 38 சாரி 37 வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க மாத்தியாகி. 38ல நம்ம என்ன பார்த்தோம்? 38ல நம்ம என்ன இவர் சொல்றாருன்னா, தட் இஸ் அர்ஜுனர், பலம் பொருந்திய புயங்களை உடைய கிருஷ்ணரே, ஆன்மீக பாதையிலிருந்து மயங்கிய அத்தகு மனிதன் ஆன்மீகத்திலும் வெற்றி அடையாமல் பௌதிகத்திலும் வெற்றி அடையாமல் சிதறிய மேகம் போன்று எங்கும் இடமின்றி அழிந்து போவதில்லையா. ஸோ ஆன்மீகத்துல பயிற்சி கொஞ்ச நாள் பயிற்சி எடுத்து அப்புறம் கண்டினியூ பண்ணாம போனா என்ன ஆகும் அவன் அப்படின்னு கேட்கிறார் அர்ஜுனர். அப்படி இருக்கும்போது ஆன்மீகத்தில் ஈடுபட்டு அது ஃபுல்லா ப்ராக்டிஸ் பண்ணலன்னு என்ன ஆகும் அப்படின்ட்டு. அப்ப என்ன சொல்றாருன்னா, ஸோ அவர் ஆன்மீகத்தில் இருந்ததுனால இந்த மெட்டீரியல் இது இருக்கு இல்லையா, மெட்டீரியல் ஹாப்பினஸ் அதுவும் இல்லை அவருக்கு. ஆன்மீகத்திலையும் அவர் முழுமையடையலை. அப்போ அவர் சிதறிய மேகம் போல அவர் எங்கேயும் இடமின்றி அழிந்து விடுவது இல்லையா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்புறம் அதே மாதிரி 6.39 என்ன பார்த்தோம்னா, கிருஷ்ணா இதுவே என் சந்தேகம், இதை முழுமையாக தீர்க்குமாறு உண்மை கேட்டுக்கொள்கிறேன். என்ன அந்த சந்தேகம்னா, உண்மையின்றி இந்த சந்தேகத்தை நீக்கக்கூடிய சாரி இந்த அந்த சந்தேகம் கேட்டார் இல்லையா, எக்ஸ்பிளைன் பண்ண இல்லையா. தட் இஸ் ஒருத்தர் இந்த ஆன்மீகத்தில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது அதுல முழுமையாக அவர் வெற்றி பெறவில்லை என்றால் அவர் ஆன்மீகத்திலும் வெற்றி பெறல, அதே மாதிரி பௌதிகத்திலையும் அவர் புலன்கள் இன்பத்திலையும் அவர் ஈடுபடல. அவர் சிதறிய இந்த இது மேகம் போல அந்த நிலையா இருக்காது, அங்கேயும் இல்லை இங்கே இல்லாத நிலையா இருக்குமா அப்படின்ட்டு கேட்கிறாரு. 39ல கிருஷ்ணா நீங்க தான் இதுக்கு பதில் சொல்லணும், வேற யாரையும் நான் வேற யார்கிட்டையும் கேட்க முடியாது அப்படின்ட்டு. அப்ப நம்ம பார்த்தோம் போன வாட்டி எதனால இந்த மாதிரி கேட்டாங்கன்னா, இந்த சந்தேகத்தை தீர்க்கக்கூடியவர் யாரு, கிருஷ்ணர் தான். ஏன்னா அவருக்கு கடந்த காலம் தெரியும், நிகழ்காலம் தெரியும், இனிமே நடக்க போறதும் என்னன்னு தெரியும். ஸோ அவருக்கு கிருஷ்ணருக்கு சமமானவரும் யாரும் கிடையாது, அவரை காட்டிலும் மேலானவரும் யாரும் கிடையாது அப்படின்னு பார்க்கும். ஸோ அதனால அர்ஜுனருக்கு நம்பிக்கை இருந்தது, கிருஷ்ணரால் மட்டும்தான் அவருடைய எந்த சந்தேகங்கள் எல்லாம் தீர்க்க முடியும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம 6.40 இப்போ நம்ம பார்க்கலாம். ஸ்க்ரீன் ஷேர் பண்றேன். ஸ்க்ரீன் தெரியுதுங்களா? தெரியுது பிரபுஜி. ஓகே, மற்ற யூடியூப் ஆன் தான் இல்ல, யூடியூப் சரியாச்சு ஒர்க் ஆகுதுல்ல, லைவ் ஸ்ட்ரீம் வருது இல்ல யூடியூப். அது எப்படி பாக்குறது பிரபுஜி? இல்ல உங்களுக்கு மேல யூடியூப்னு ஒரு இது வரும். பிரபு யூடியூப் ஆன் இல்ல? ஓகே ஓகே குட். ஸோ 40 யாரு வாசிக்கிறீங்க இன்னைக்கு? நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச
பார்த்த நைவேக நாமுத்திர விநாசஸ்தஸ்ய வித்யத்தே நாஹி கல்யாண கிருத் கஷ்டின் துர்கதிம் தாத கச்சதி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அது படிக்க படிங்க மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே, நற்செயல்கள் ஈடுபட்ட ஆன்மீகி இவ்வுலகிலோ பரவுலகிலோ அழிவை அடைவதில்லை. என் நண்பனே, நன்மையை செய்பவன் தீமையை அடைவதே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இதுல என்ன சொல்றாரு? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரிதாவின் மகனே. ஸோ ஏன் பிரிதாவின் மகனே அப்படின்ட்டு சொல்றாரு? அர்ஜுனா இல்ல வேற ஏதாச்சும் பேர் சொல்லி கூப்பிடலன்னு பிரிதாவின் மகனேன்னு அங்கே கூப்பிடுறாரு, தெரியுமா? அவங்க அம்மாவோட பேருனால பிரபுஜி. கரெக்ட், அம்மாவோட பேருனால. ஸோ அதுல இருந்து என்ன புரியுது, என்ன அவர் ஸ்ட்ரெஸ் பண்ண பாக்குறாரு கிருஷ்ணர்? பரம்பரையா வருது. எக்ஸாக்ட்லி, வெரி குட், ஹரே பகவான். ஸோ அவருடைய பரம்பரை பத்தி பெருமையான இது இல்லையா, பரம்பரை இல்லையா உங்களுக்கு? ஸோ உயர்வான பரம்பரையில் பிறந்தவர் என்பது பிரித்தாவின் மகனே, நற்செயல்களில் ஈடுபடும் ஆன்மீகி இவ்வுலகிலோ பரவுலகிலோ அழிவை அடைவதில்லை. என் நண்பனே, நன்மையை செய்பவன் தீமையை அடைவதே இல்லை அப்படின்னு சொல்றார். இங்க பாருங்க, இன்னொரு வேர்டு என்ன, என் நண்பனே அப்படின்னு. இப்போ நமக்கு தெரியும் பகவத்கீதை ஏன் அர்ஜுனனுக்கு உரைத்த கிருஷ்ணர் அப்படின்னா, ஒன்று அவரோட பியோர் டிவோட்டி, ரெண்டாவது அவருடைய நண்பன் இல்லையா. நம்ம எதாச்சும் கான்ஃபிடென்ஷியலாவோ இல்லை நம்ம நமக்கு ரொம்ப பிரியமான ஒரு சப்ஜெக்டா இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்டரா இருந்தாலும் சரி, கான்ஃபிடென்ஷியல் மேட்டர் யார்கிட்ட சொல்லுவோம்? ஒரு நண்பன் கிட்ட சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப வேண்டியவர்கிட்ட சொல்லுவோம். ஸோ அந்த தகுதி அர்ஜுனுக்கு இருந்தது. அதனால்தான் கிருஷ்ணர் இந்த பகவத்கீதையை அவருக்கு எடுத்துரைத்தார். என்ன முதற்கண் இவரு அர்ஜுனர் அவருடைய டிவோட்டி. ஏன்னா செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம் இல்லையா, என்ன சொல்றாரு அவர், இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் வந்த உடனே அர்ஜுன் சொல்றாரு, கிருஷ்ணரே, என்னை என் மனது ரொம்ப சஞ்சலப்பட்டு இருக்கிறது, எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன தேர்ந்தெடுக்கும் ஒண்ணுமே புரியல. ஸோ நீங்கள் நான் உன் திருவடியில் சரணடைந்திருக்கிறேன், ஒரு குருவின் ஸ்தானத்திலிருந்து எனக்கு நீங்க எடுத்துரையுங்கள், என்னுடைய ஐயங்களை தீருங்கள் அப்படின்னு இருக்கார். ஸோ ஒன்று அவர் குருஸ்தானத்துல வச்சார் யாரு, கிருஷ்ணர். இப்போ இங்கே கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, நண்பனே அப்படின்றாரு. ஸோ இந்த பகவத்கீதையை ஏன் அர்ஜுனுக்கு எடுத்துரைத்தாருன்னா, ஒன்று இஸ் அ டிவோட்டி, ஒன்று. ரெண்டாவது அர்ஜுனா இஸ் அ ஃப்ரெண்ட் ஆஃப் கிருஷ்ணா. இது நமக்கு உணர்த்தப்படுகிறது. அப்போ என்ன மெசேஜ் என்ன இந்த ஸ்லோகத்திலிருந்து? நற்செயல்களில் ஈடுபட்ட ஆன்மீகி இவ்வுலகிலோ பர உலகிலோ அழிவை அடைவதில்லை. எது நற்செயல்? ஆன்மீகத்தில் கிருஷ்ண தொண்டில் இருந்தவன், ஈடுபட்டவன், அவனுக்கு தன்னுணர்வு பெற்றவன். ஸோ இவர்கள் தன்னுணர்வு பெற்றாலும் அவருக்கு அறிவு உள்ளது இல்லையா, இஸ் நோன் அஸ் இன்டெலிஜென்ட். தன்னுணர்வு பெற்றவன் இஸ் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்றோம். பிரபுபாதர் எடுத்துரைத்திருக்கிறார் இப்போ இந்த முன்னாடி இருக்கிற ஸ்லோகங்களுடைய பர்பட்ல எல்லாம். ஸோ நம்ம கிருஷ்ணவன் தன்னுணர்வு இல்லாதவன் என்ன, அவன் இஸ் மூடன் அப்படின்னு இருக்கான் இல்லையா. ஸோ தன்னுணர்வு பெற்றவருக்கு வித்தியாசம் தெரியும். தான் ஒரு ஆத்மா, உடல் வேறு ஆத்மா வேறுன்னு தெரியும். முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர்னு தெரியும். கிருஷ்ணரை தவிர வேற யாரும் கிருஷ்ணருக்கு நிகராகவோ இல்லை அவருக்கு உயர்ந்தவரோ யாரும் இல்லை, இதெல்லாம் தெரியும். இது அறிவுள்ளவர் யாரு? அவர்கள் தான் இந்த நற்செயலில் ஈடுபட்டுள்ள ஆன்மீகி. ஸோ அவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு நற்செயல் ஈடுபடும் போது, கிருஷ்ணவர்கள் ஈடுபடும் போது என்ன ஆகுது, அவருக்கு இந்த உலகிலோ, தட் இஸ் மெட்டீரியல், நம்ம இந்த பௌதிக உலகத்தில் இருக்கோம், அப்போ அவருக்கு தீங்கு வர்றது கிடையாது. அதே மாதிரியே அவர் இந்த உடலை துறந்து பரவலுக்கு செல்லும் போது அங்கேயும் அவருக்கு ஒன்றும் ஒரு இது வராது இல்லை, ஒரு அழிவு வர்றதில்லை அப்படின்ட்டு சொல்றாரு. ஏன்னா நம்ம தெரியும், நமக்கு இந்த
பௌதிகத்துல பௌதிக பௌதிக வாழ்க்கையை வாழும்போது நிறைய சொத்தெல்லாம் சம்பாதிக்கலாம். ஆனால் அவர் இந்த உடல் அடியும் போது என்ன, அதை மாண்டு விடும்போது அந்த சொத்தை அவர் எங்கேயாச்சும் கொண்டு போக முடியுமோ ஒன்றும் கொண்டு போக முடியும், இதே இடத்துல எல்லாம் போயிடும் இல்லையா? ஸோ இது நமக்கு நன்றாகவே தெரியக்கூடிய ஒரு உண்மை. ஸோ நம்ம முன்னேற வேண்டும், ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? நம்ம கிருஷ்ண உணர்வில் இந்த பக்தி தொண்டில் நம்ம ஈடுபட வேண்டும். அது ஒன்று. ரெண்டாவது நம்மளுடைய செயல்கள் எல்லாம் கிருஷ்ணரை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு நமக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம நம்மளுடைய ஆசைகளை துறந்து கிருஷ்ண உணர்வில் இருந்தால் நம்ம நமக்கு அழிவு கிடையாது. நமக்கு கிடைக்க கூறுது எல்லாம் நமக்கு அழிவுக்கு ஆப்போசிட் என்ன? வாட் இஸ் த ஆப்போசிட் ஆஃப் அழிவு? டிஸ்ட்ரக்ஷனுக்கு ஆப்போசிட் என்ன? அக்யூமுலேஷன். நமக்கு சேரதான் இருக்கும். நம்ம செய்யக்கூடிய அந்த பலன் நமக்கு சேரும். தட் இஸ், இந்த ஆன்மீகத்தில் நமக்கு நல்லதுதான் வரும். அது நல்லது அந்த நன்மை நமக்கு சேரும் அப்படின்ட்டு நம்ம இதுல பார்க்கிறோம். ஓகே, அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். சரி, யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா ஹரே பிரபுஜி. கிருஷ்ணா பிரபுஜி. நான் படிங்க மாதாஜி. பிரபுஜி நீங்க அடுத்து படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க சார். ஸ்ரீ பகவான் உவாச பார்த்த நைவேஹே நாமுத்ர விநாசஸ்தஸ்ய வித்யதே ந ஹி கல்யாண கிருத் கஷ்சித் துர்கதிம் தாத கச்சதி. ஒரு மினிட் மாதாஜி, எனக்கு டவுட். இது பார்த்தோமா? புருஷோத்தமரான ஒரு மினிட் மாதாஜி, நம்ம படிச்சது இதான். 39 நம்பர் முன்னாடி பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்தது 40 பார்த்துட்டோம். 41 படிக்கணும் மாதாஜி. சாரி, பிராப்ய புண்ணிய 41 பிரதாம் படிங்க பிராப்ய புண்ணிய பிரதாம் சாஸ்வதி சம சஷினாம் ஸ்ரீமதாம் கேஹ யோக பிரஷ்டோ ஹபி ஜாயதே. வெற்றியடையாத யோகி லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ வெற்றி அடையாத யோகி யாரு? ஆன்மீக தொண்டில் ஈடுபட்டு முழுமை அடைய முடியாதவர்கள் இல்லையா? வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகத்தில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தர் குடும்பத்தில் பிறக்கின்றான் அப்படின்ட்டு. இப்போ நம்ம போன இதுல நம்ம பார்த்தோம். தட் இஸ், கிருஷ்ணன் என்ன சொல்றாரு? தட் இஸ், இந்த மாதிரி நற்செயல்களை செய்கின்றவர்களுக்கு நன்மை தான் இருக்கும். அவர்களுக்கு எந்த விதமான தீய பலன் எதுவும் இருக்காது அப்படின்னு பார்த்தோம் நம்ம. ஸோ இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்றோம்? வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகத்தில் பற்பல வருடங்களை அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தர் குடும்பத்தில் பிறக்கின்றான் அப்படின்ட்டு. ஸோ நம்ம இந்த இடத்துல சிலதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. பாகவதத்துல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேண்டோலயே இந்த ஃபிஃப்த் சாப்டர்ல 17வது ஸ்லோகத்துல இருந்து சொல்றாரு. என்னன்னா, அந்த ஃபர்ஸ்ட் கேண்டோல ஆக்சுவலி பாகவதம் ஏன் எழுதப்பட்டது அப்படின்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஏன் எழுதப்பட்டது அப்படின்னு சொன்னா, தட் இஸ், வியாசர் நமக்கு எல்லா இதெல்லாம் கொடுத்துட்டாரு. வேதங்களை கொடுத்தாரு, அதே மாதிரி உபனிஷத்து, மகாபாரதம் எல்லாம் எழுதினாரு. அப்படி இருந்தால் கூட அவர் மனதுல ஒரு சஞ்சலம், ஐயோ நான் ஃபுல்லா ஏதோ ஒண்ணு நான் மிஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு அது சரியில்லை, அதை நான் என்ன அப்படின்ட்டு அவர் அப்படி யோசிச்சு கடைசியில் அவர் மனதுல என்ன தென்படுதுன்னா, இந்த மாதிரி
கிருஷ்ணரை நான் போதிய அளவுக்கு வந்து அவரை குளோரிஃபை பண்ணல, அவரோட புகழும் இதை பத்தி ஒன்றும் நாம் வந்து ஃபுல்லா எடுத்துரைக்கவில்லை. அது ஒரு குறைபாடு. ஏன்னா கிருஷ்ணரை வந்து குளோரிஃபை பண்ண, வர்ஷிப் பண்ணி குளோரிஃபை பண்ணால்தான் நமக்கு வந்து அவருடைய திருநாட்டுக்கு செல்ல முடியும். ஸோ அதனால வந்து போதிய அளவுக்கு நான் பண்ணல அப்படின்ட்டு மனதிற்கும். இதேதான் நாரதரும் வந்து, நாரதர் தான் வியாசருடைய குரு. ஸோ நாரதரும் வந்து அவருடைய வியாசருக்கும் நாரதருக்கும் இருக்க உரையாடல்கள்ல நாரதரும் இதே தான் எடுத்துரைக்கின்றார். வியாசர்கிட்ட நீங்கள் வந்து போதிய அளவுக்கு நம்ம கிருஷ்ணரை பற்றி, நீங்கள் கிருஷ்ணரோட பெருமைகளை பற்றி இதெல்லாம் உங்களுக்கு எடுத்துரைக்கவில்லை. ஸோ நீங்கள் வந்து இந்த வேதங்களிலும் மற்ற புராணங்களும் இதிகாசங்கள் எல்லாம் கர்மகாண்டா, தட் இஸ் கர்மகாண்டா அப்படின்னா என்ன, தட் இஸ் ரிச்சுவல்ஸ், இல்லை என்ன செய்யணும், எப்படி வழிபட வேண்டும், அந்த மாதிரி நீங்க ரிச்சுவல்ஸ் தான், ப்ரொசீஜர்ஸ் தான் நீங்க நிறைய சொல்லியிருக்கீங்க தவிர நீங்க வந்து கிருஷ்ணரை வந்து போதிய அளவுக்கு கௌரவிக்கவில்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து வியாசர் பாகவதம் எழுதினாரு. எழுதிட்டு அதுதான் வந்து பாகவதத்தை சொல்லுவாங்க, கிருஷ்ணரும் பாகவதமும் ஒன்று அப்படின்ட்டு. ஏன்னா கிருஷ்ணரை பற்றி அந்த அளவுக்கு எல்லாம் விவரித்து வருகிறது. பாகவதத்தை படித்த ஒருவன் முன்னாடி கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணரை நல்லா நன்றாக உணரலாம். அதுதான் பாகவத்தினுடைய பெருமை. ஸோ கிருஷ்ணர் நாரதர் வந்து வியாசதர்கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீ வந்து எடுத்துரைத்த மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாகவதம் ஒரு உன்னதமான சிச்சுவேஷன்ல. ஸோ அப்படி பார்த்தா மற்ற புராணங்கள் எல்லாம் வந்து அப்படி இல்லையானா, வியாசர் சொல்லியிருக்காரு கண்டிப்பா. அப்போ பகவத்கீதை கிருஷ்ணராலே கூறப்பட்டுள்ளது இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த கலிகாலத்துல வந்து இருக்கிற மனிதர்கள், அவர்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து அவங்க ஸ்பெக்குலேஷன் இல்லையா, அது செய்யணுமா, ஏன் செய்யணுமா, அப்படி இப்படின்னு எல்லாம் டீட்டெயிலாக சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, முன்னாடி இருக்கிற அந்த யுகத்துல எல்லாம் தட் இஸ் இப்போ பிரம்மர் தோன்றும் போது பிரம்மருக்கு எவ்வளோ வார்த்தை சொன்னாரு ஒரு விஷ்ணு, கர்ப்போதக்ஷ விஷ்ணு, அவருக்கு எல்லாம் உணர வைக்கும்போது ரெண்டே தான், தபா அப்படின்னா என்ன, மெடிடேஷன், அந்த வழியா அவருக்கு எல்லா ஞானமும் வந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அங்க இருக்கிற மனிதர்களுடைய புரிதல், அவர் கெப்பாசிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உன்னதமா இருந்தது. அப்போ அது போதுமா இருந்தது. ஆனால் இந்த கலிகாலத்துக்கு அப்படி இல்லை. கலிகாலத்துக்கு நமக்கு தெரியும் என்ன, ஒன்று மூட குணம் உள்ளவர்கள், பொறுமை இல்லாதவர்கள், அவர்களுடைய இது லைஃப் ஸ்பேன் கம்மியானது, இதெல்லாம் தெரியும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற நிலையில இந்த காலகட்டத்துக்கு தேவையானதுதான் இந்த பாகவதத்தை எழுதியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும் என்றால் நம்ம வந்து பக்தி தொண்டு இல்லாமல் வேற எது செய்தாலும் அது பலன் அளிக்காது. அந்த ஆன்மீகத்தை முன்னேற வேண்டும் என்றால் இன்னொரு முக்கிய இதுன்னா, நமக்கு வந்து ஒரு குருவினுடைய சப்போர்ட்டும் தேவை. ஸோ அப்படி இருந்தால்தான் நமக்கு முன்னேற முடியும் அப்படின்ட்டு. ஸோ அந்த பர்ஃபெக்ஷன் அச்சீவ் பண்ண அதுதான். ஆனால் நம்ம அர்ஜுனர் கேட்ட மாதிரி எல்லாரும் வந்து இந்த பர்ஃபெக்ஷனை அடைய முடியாத நிலையா இருக்கும். அப்படி இருக்கும்போது ஆன்மீகத்தில் வந்து ஈடுபடும் போது என்ன பலன் அப்படின்ட்டு கேட்கிறார். ஸோ அந்த ஆன்மீகத்தில் என்ன பலன் அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்னாடி இருக்க ஸ்லோகத்தில் சொன்ன மாதிரி வந்து எந்த வித தீமை கிடையாது, நன்மை தான் உண்டு. ஓகே, அதை ஃபர்தரா விளக்கும் போது இப்போ அவர்கள் இப்போ நம்ம வந்து இப்போ நல்ல கர்மா, பாசிட்டிவ் கர்மா இருக்கும்போது என்ன, உயர்ந்த கிரகங்கள் நம்ம பிறப்போம் இல்லையா? இல்லாட்டி என்ன, நம்ம வந்து நம்ம ரொம்ப கொடூரமான காரியங்கள் செய்திருந்தா நம்ம ஹெல்லிஷ் பிளானட்ஸ் இல்லையா, அங்கே நம்ம பிறந்திருப்போம். நமக்கு அடுத்த உடல் அது மாதிரி தான். ஏன்னா நம்ம வந்து பக்தி தொழில் முழுமையாக ஈடுபட்டு லிபரேஷன் கிடைக்கலன்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம இச்சைப்படியும் நம்ம செய்த கர்மங்கள் பலன்படியும் எய்தர் ஹெல்லிஷ் பிளானட்ஸ் ஆர் ஹெவன்லி பிளானட் கிடைக்கும். இந்த ஹெவன்லி பிளானட்ஸ் போகும்போது நம்ம என்ன, அங்கே அனுபவித்த பிறகு மீண்டும் நம்ம வந்து இந்த பூமியில் தான் பிறக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது என்னன்னா, ஒரு நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தத்தின் குடும்பத்தில் பிறக்கிறான். இப்போ நல்லோர் அப்படின்னா என்னன்னா, பிராமணர்களை குறிக்கிறது. பிராமண குடும்பம், பிராமணன் இப்ப சொல்ற மாதிரி இந்த கேஸ்ட் அப்படி இல்லை. பிராமணர்னா வேதங்களை அறிந்து
நல்ல காரியங்களை செய்யக்கூடிய ஒரு தான் பிராமணர். அவர் வந்து எந்த வர்ணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, இந்த பிராமணன் அப்படின்னு சொன்னா அவர் வந்து அவர் ஒரு பிராமணன் சொன்ன நல்லோன். நல்லோன்னா அவருக்கு அறிவை புகற்றக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு, வேதங்கள் வழிபட நடக்கிற அந்த மாதிரி இல்ல கேரக்டர். அந்த மாதிரி குடும்பத்துல பிறந்தா நமக்கு என்ன கிடைக்கும்? நம்மளும் வந்து அதே மாதிரி நம்ம பக்தி தொண்டை செய்ய ஆரம்பிக்கலாம் இல்லையா? இப்போ வந்து பக்தி தொண்டு செய்ய முடியாத ஃபேமிலியில வந்து ஒருத்தன் பிறந்தானா அங்க பக்தி தொண்டு பண்ண முடியாது. அதே மாதிரி அவன் மறைந்து கொண்டு இது செய்யணும், இல்லை ஹைடு பண்ணியெல்லாம், அது வந்து ரொம்ப இடையூறு இருக்கும். ஸோ அதுதான் நல்லோர் குடும்பத்திலோ அல்லது பெரும் செல்வந்தர்கள் குடும்பம். இப்போ பெரிய செல்வந்தர் குடும்பம் அப்படின்போது என்னன்னா, அவருக்கு சாப்பாட்டுக்கு வந்து யோசிக்க வேணாம், அவனுடைய வாழ்க்கை செக்யூரிட்டிக்கு வந்து வேற எதுவும் யோசிக்க வேணாம். ஸோ அந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா என்ன, அவர்களுக்கும் வந்து டெஃபினட்டா பக்தி தொண்டு செய்ய முடியும். இப்போ நம்ம எல்லாம் எடுக்கணும்னு வச்சுக்கோங்க, அவ்வளவு பெரிய செல்வந்தனும் இருக்க வேண்டிய அவசியமா இருக்க மாட்டோம் வேணாம். இல்லை நம்ம எப்படின்னா நம்ம குடும்பத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பாட்டுக்கு அவ்வளவு வழி நமக்கு வந்து வருத்தப்பட வேணாம். அடுத்த வேளை சாப்பாடு கண்டிப்பா நமக்கு உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபேமிலி செக்யூரிட்டி இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற குடும்பத்துல பிறந்திருக்கோம். ஸோ அந்த மாதிரி குடும்பத்திலேயே வந்து பிறக்கும்பொழுது அவர்களுக்கு வந்து இந்த பக்தி தொண்டு ஆன்மீகத்தில் அவர்கள் முன்னேறத்துக்கு வழி உண்டு. இப்படி இல்லை என்றால் தான் வந்து அந்த என்ன சொல்றது ஏத்தியஸ்ட், தட் இஸ் கடவுள் இல்லைன்னு சொல்லி அந்த மாதிரி ஏத்தியஸ்ட் குடும்பத்திலோ இல்லை அசுரர் வழி பின்பற்றுபவர்களுடைய குடும்பத்திலோ அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது இல்லையா? ஸோ ஒரு நம்ம இந்த பக்தி தொண்டை நம்ம இப்போ செய்தோம் என்றால் எந்தவித நஷ்டமும் கிடையாது. ஸோ நம்ம வந்து இந்த ஜென்மத்தில் நம்ம வந்து ஒரு பர்ஃபெக்ஷன் லிபரேஷன் கிடைக்கல என்றால் கூட அடுத்த ஜென்மத்தில் நாம் பிறப்பது வந்து ஒரு நல்லோரின் குடும்பத்திலோ இல்லை ஒரு செல்வந்தரின் குடும்பத்தில் தான் பிறப்போம். அப்பொழுது நமக்கு வந்து பக்தி தொண்டில் செய்யறதுக்கு நமக்கு ஈடுபடுத்துறதுக்கு நம்மளால் முடியும் அப்படின்ட்டு. ஸோ இது நம்ம மனதில் வச்சிருக்கோம். நம்ம அதுதான் வந்து கிருஷ்ணர் இங்க எடுத்து டீட்டெயிலாக எடுத்து சொல்றார் அப்படின்ட்டு. ஸோ இதுல ஏதாச்சும் டவுட் இருக்கா இந்த கான்செப்ட்ல? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. பிரபுஜி, குருனா வந்து நம்ம முறையா அந்த மாதிரி சங்கல்பம் பண்ணிட்டு அப்படிலாம் சொல்றாங்களா? அப்படிதான் முறையா தீட்சை அப்படி வாங்கணுமா, இல்லாட்டி யாரு சொல்லி கொடுத்தாலுமே அவங்க குரு அப்படிதானே பிரபுஜி? எந்த நிறைய யாரு நமக்கு யார் ஆன்மீகத்துல குட் கொஸ்டின். ஒரு குரு என்றால் யார்? அதான் நம்ம சொல்றோம். குரு என்றால் ஃபர்ஸ்ட் பேசிக் டெஃபினிஷன். ஒரு குரு அப்படின்னு ஆன்மீக குரு யாருன்னா தீட்சை எடுக்கிற குரு. தீட்சை எடுக்கிற குரு எப்படி இருக்கும்னா நமக்கு அவங்க வந்து மந்திரம் சொல்லி கொடுத்து நம்ம தீட்சை எடுக்கிறோம். இப்போ அந்த அவர் எப்படி இருப்பட்டவர் அப்படின்னா அவருக்கு வேதங்கள் தெரிஞ்சிருக்கும், வேதங்கள் வழிபடிதான் நடக்கிற பரம்பரையில் வருகிறார். அவர் தான் தீக்ஷா குரு. குருக்கள் இரண்டாவது டைப் குரு இருக்காங்க. யாருன்னா சிக்ஷா குரு. சிக்ஷா குரு அப்படின்னா நமக்கு இந்த ஆன்மீகத்தில் இருக்கிற வழியினை சொல்லிக் கொடுக்கிறவர்கள் எல்லாரும் சிக்ஷா குரு தான். இப்போ ஆக்சுவலி பிரபுபாதர் வந்து இப்போ அவர் மறைந்திருந்தால் கூட அவர் நம்ம பிரியமினன் சிக்ஷா குரு அப்படின்வாங்க. அப்படின்னா வந்து முதல் சிக்ஷா குரு நம்ம எல்லாருக்கும் ரெஸ்பாண்ட்ல இருக்கவங்களுக்கு அவர் எப்படின்னா பரம்பரை வழி வந்திருக்கிறார். அவர் வந்து இப்போ இல்லைன்னா கூட அவருடைய புக்ஸ் இருக்கு, அவர் நம்ம கொடுத்த அந்த இதெல்லாம் இருக்க புறப்பட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ அவரு வந்து வழியாக நம்ம வந்து நம்மளுடைய ஸ்கிரிப்சர்ஸை பற்றி எப்படி நடக்கணும் அதை பற்றி எல்லாம் கேட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் நம்மளுடைய சாது சங்கால இருக்கும்போது மற்ற டிவோட்டிஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆரம்பம் நம்ம வந்து நம்மளுடைய இஸ்கான் மங்களூர்ல நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம நாமகிருஷ்ண தாஸ் பிரபுஜி இருக்காரு. அவர் நமக்கெல்லாம் இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அப்புறம் நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாம் தான் நம்ம சிக்ஷா குரு. அதே மாதிரி அவங்க நமக்கு வந்து இந்த கிளாஸ் எடுக்கிறதுக்கும் இல்லை நம்ம லெக்சர்ஸ் கொடுக்கறதுக்கும் வெளியே இருக்கிற குருக்கெல்லாம் வந்து நமக்கு லெக்சர்ஸ் கொடுக்குறாங்க, அவங்களும் நமக்கு எடுத்து வைக்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சிக்ஷா குரு. சிக்ஷா குருன்னா ஆன்மீகத்தில் இருந்து அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வழியாக நமக்கு எடுத்து வைக்கிறார், அவங்க சிக்ஷா குரு. முறையாக நமக்கு தீட்சை கொடுக்குறவங்க வந்து தீக்ஷா குரு. ரெண்டு பேரும் அவசியம் நமக்கு. நம்ம இந்த தீட்சை எடுத்தா வந்து கம்ப்ளீட்டா வந்து எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ண மாதிரி. ஏன்னா
அந்த தீட்சை எடுக்கிற டைம்ல நம்ம அந்த வரைக்கும் செய்த பாவங்கள் எல்லாம் கலைந்து அதெல்லாம் யாரு அவரு குரு எடுத்துக்கிறார், அவர் ஏற்றுக்கிறார் நமக்கு. அப்புறம் வந்து நம்ம வந்து இந்த பக்தி தொண்டில் பூர்ணமா நம்ம இன்வால்வ் ஆகிறோம், அது கமிட்மெண்ட் கொடுக்குறோம் உங்களுக்கு. ஸோ தீட்சை எடுக்க முடிந்தால் அது வந்து பர்ஃபெக்ஷன். தீட்சை எடுக்க முடியாதவர்களுக்கு அப்படின்னா நம்ம சிக்ஷா குரு. சிக்ஷா குருன்னா இந்த நம்ம வந்து உங்க டீச்சர்ஸ், சாது சங்கத்தில் இருக்க மற்ற வைஷ்ணவர்கள் இவர்கள்லாம் அவங்களுக்கு சிக்ஷா குரு. ஏன்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் சொல்லுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் இது கிளியரா? ஹரே ஓகே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி. அப்ப இது பண்ணி நமக்கு சொல்லி கொடுக்கணும், யாரா ஒருத்தவங்களை கூட எடுத்துக்கிட்டா அது ஓகேவா பிரபுஜி? முறையா அப்படி இல்லை, ஒருத்தர் தீட்சை வந்து பரம்பரை வழி வந்து நமக்கு அந்த நமக்கு அது வேதங்கள் முறைப்படி வாழ்ந்து நமக்கு தருவாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ யாரை வேணா நம்ம தேர்ந்தெடுக்கலாம் தீட்சா குரு, ஆனா அவர்களுக்கு இந்த தகுதி இருக்கான்னு பார்க்கணும். அதனால நம்ம இஸ்கான் குரு எடுக்கும்போது நமக்கு வந்து வேற இன்னும் பார்க்க வேண்டியதில்லை. அவங்க எல்லாரும் வந்து இஸ்கானுடைய இது இருக்கு, தட் இஸ் கவர்னிங் பாடி கவுன்சில் அப்படின்ட்டு. அவங்க வந்து அவர்கள் தான் வந்து இஸ்கான்ல யாரெல்லாம் தீட்சை அளிக்கக்கூடிய அருகதை உள்ளவர்கள் அவர்களுக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அவர்களும் தீட்சை அளிப்பார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு வந்தெல்லாம் ஜெயபதாக சாமி மகாராஜா அவர் தான் தீட்சை அளிக்கிறார். எல்லாரும் அளிக்கிறதுக்கு முடியாது. ஸோ அந்த குவாலிஃபிகேஷன் வந்து அக்செப்ட் பண்ணி அவங்களுக்கு அது கொடுத்துருக்கு அந்த அந்த கர்மத்தை. ஆக்சுவலி அவங்க தான் வந்து தீட்சை அளிக்கக்கூடிய குருக்கள். ஓகே, ஸோ ஜெயபதாக சாமியோட பொசிஷன் நம்ம வேற எந்த டீச்சர்ஸோ வேற எந்த யாருமே வந்து நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியும். இது வந்து இந்த குருக்கள் இவங்க தீட்சை அளிக்கலாம் யார் சொல்ற கவர்னிங் பாடி, இஸ்கானுடைய கவர்னிங் பாடி கவுன்சில் வழியாக அவர்கள் அவர்களுக்கு வந்து அந்த இது அளிக்கப்பட்டுள்ளது. நம்ம யாரை வேணா குருன்னு எடுத்துக்க கூடாது. யாருக்கிட்ட இருந்து வேணா நம்ம வந்து அறிவை எடுத்துக்கலாம். அறிவு நம்ம அவர்கள்ட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க எல்லாம் சிக்ஷா குரு, ஒரு வைஷ்ணவர். அதற்கு சிக்ஷா குருன்னா அந்த குவாலிஃபிகேஷன் ஒரு வைஷ்ணவரா இருக்கு. நம்ம ஒரு ஏத்திஸ்டர் ஆளுகிட்ட இந்த பேப்பர்ல படிச்சு இல்லை வாட்ஸ்அப்ல பார்த்துட்டு நமக்கு வந்து அது வந்து இட்ஸ் ஓன்லி இன்ஃபர்மேஷன். அதை நம்ம வந்து அவ்வளவா எடுத்துக்க முடியாது. நம்ம வந்து ஒரு வைஷ்ணவரா இருந்தாருன்னா தென் அவருக்கு வந்து நம்ம சிக்ஷா குருடைய உள்ள பொசிஷன்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஓகே ப்ரோ. அப்ப சிக்ஷா குருவோட அது மட்டும் போதுமா பிரபுஜி? நமக்கு தீக்ஷா குரு தான் முக்கியமா? தீக்ஷா குரு தான் முக்கியம். ஆக்சுவலி நம்ம வந்து பெர்ஃபெக்ஷன், நம்ம லிபரேஷன் எடுத்து போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தீக்ஷா குரு தேவை. நம்ம தீக்ஷா குரு ரெடி ஆகணும்ல பிரபுஜி? எக்ஸாக்ட்லி, அந்த அளவுக்கு ரெடி ஆகும். கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரு 8:55 ஆனது சொல்லுங்க எனக்கு. இந்த மாதாஜி ரிமைண்ட் பிரபுஜி பண்றது டவுட் பிரபுஜி. அப்ப சொல்லுங்க எப்பதான் மாதாஜி. நம்ம ரெடி ஆறது? ரெடினா என்ன ஸ்கேல் எப்படின்னா ஓகே, அதுக்கு வந்து மினிமம் நம்ம வந்து 16 ரவுண்ட்ஸ் சாண்ட் பண்ணணும் ஒரு நாளைக்கு. அப்புறம் வந்து நம்ம இது தட் இஸ் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் அது ஃபாலோ பண்ணணும். நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், அப்புறம் என்ன நோ இல்லிசிட் செக்ஸ், அப்புறம் என்ன நாலாவது சொல்லுங்க, யாரு சொல்லணுமா? டக்குன்னு சொல்லணுமா? பிரபுஜி நான் படிக்கிறேன். படிங்க ஒரு மினிட், இது ஆன்சர் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ். ஆல்கஹால். எக்ஸாக்ட்லி, ஆல்கஹால். no illegal relationship, no illegal illicit behavior, no illicit நோ மீட் ஈட்டிங். இப்படி நோ மீட் ஈட்டிங் அப்படின்னா தயா வரும், நமக்கு வந்து கம்பேஷன் இருக்கும். நோ மீட் ஈட்டிங், நோ இல்லிசிட் செக்ஸ், கிளென்லினஸ், நோ இல்லிசிட் செக்ஸ். அப்புறம் நோ இன்டாக்சிகேஷன். இன்டாக்சிகேஷன் நம்ம அறிவு குறைந்து விடணும். நோ இன்டாக்சிகேஷன். அப்புறம் வந்து வேற நம்ம நாலாவதுன்னா நோ கேம்பிளிங். அந்த 16 ரவுண்ட்ஸும் ஃபாலோ பண்ணினாலே to some extent we can step ahead towards God. ஆமா, ஏன்னா நம்ம இது பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம வந்து குரு இந்த பிரணதி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம கற்றுக்குவோம். வேதங்களை பத்தி நம்ம புரிஞ்சுக்குவோம். நம்ம வந்து அட்லீஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணோம், பகவத்கீதா படிச்சிருப்போம்.
அப்புறம் நம்ம இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அட்லீஸ்ட் நம்ம வந்து இந்த பாகவதத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோ வந்துச்சு நம்ம பார்த்துருப்போம். இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாழ்க்கையில வந்திருக்கும். ஸோ இது வந்து Follow நம்ம பண்ண இந்த ஆரம்பிச்சு. மீனிங் Okay. எக்ஸாக்ட்லி. Okay. Thank you, Prabhuji. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி சொல்லுங்க மாத்தன். கண்டினியூ. வாசிங்க. அதவா யோகினாமேவ குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லப தரன் லோகியே ஜன்மயத் ஈத்ருஷம். அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி ஹரே கிருஷ்ணா. நிச்சயமாக இவ்வுலகில் நிச்சயமாக உலகில் மிக அரிதானதாகும். எந்த கிளாஸ்ல படிக்கிறீங்க நீங்க? ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி எந்த கிளாஸ்ல படிக்கிறீங்க? 7th பிரபுஜி. 7th. வெரி குட். ஹரிபோல் குட். தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாங்க 42வது ஸ்லோகத்துல, அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர்கள் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. இந்த பிறவி நிச்சயமாக ஒரு மிக அப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி, நீண்ட கால யோக பயிற்சி செய்தவர்கள் வீழ்ச்சி பெற்றால் வெற்றி அடையாதவர்கள், யோக பயிற்சி செய்கிறார்கள் ஆனால் ஏதோ காரணம் வீழ்ச்சி அடைகிறார்கள், அவர்கள் நிலை என்ன? அவர்கள் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் சொன்ன பிராமண குலத்தில் பிறப்பார்கள். ஸோ அந்த மாதிரி பிறக்கும் பொழுது என்னது, அவர்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவே பிறந்த உடனே ஆன்மீகத்தில் ஈடுபட்டு நம்ம தட் இஸ் நம்ம பக்தியில வந்து தே கேன் ப்ரோக்ரஸ். ஏன்னா பிராமண குலத்துல தான் நம்ம அந்த குலத்துல தானே ரொம்ப முக்கியம். பிராமண குலத்துல வந்து பிறப்பார்கள் அப்படின்னு பார்க்கணும். ஓகே, அடுத்தது பார்ப்போம். 43. அதான் நாங்கள் சேர்த்து உயர்லோகங்களுக்கு வாழ்ந்த பிறகு நல்ல அந்தணர்கள் வைஷ்ணவ குடும்பத்தில் பணக்கார வியாபாரி குடும்பத்தில் பெருக்கும். நீண்ட கால பயிற்சிக்கு பின் வெற்றி அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகம் குலத்தில் பிறப்பது அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. ஓகே, 43 பாசிங்களா? படிங்க. தத்ரதம் புத்தி சம்யோகம் லபதி சம்யோகம் லபதே பௌர்வ தேஹிகம் யததே சததோ யூயः சம்சித்தௌ குரு நந்தன. குருமைந்தனே, அத்தகு பிறவியை அடைபவன் தனது முந்தைய பிறவியின் திவ்ய உணர்வினை மீண்டும் பெற்று பூரண வெற்றியை அடைவதற்காக அந்நிலையிலிருந்து மேலும் முன்னேற்றமடைய முயல்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஸோ என்ன, குரு மைந்தனே, அத்தகைய பிறவியை அடைபவன் தனது முந்தைய பிறவியின் திவ்ய உணர்வினை மீண்டும் பெற்று பூரண வெற்றியை அடைவதற்கான அந்நிலையில் மேலும் முன்னேற்றம் முயல்கிறான். இதுதான் ஜடபரதருடைய கதையில கிளாசிக் கேஸ். அது ஏன்னா அவர் வந்து உயர்ந்த யோகியா இருந்தாரு. நம்ம நான் சொன்ன மாதிரி அவர் இந்த பாவ நிலைக்கு வந்துட்டு கூட அவர் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல. என்ன காரணம்? அந்த ஆசை, மான் மேல ஆசை. ஆனால் வந்து அவருக்கு என்ன இது கிடைச்சிருந்தது பாக்கியம், அவருக்கு வந்து பூர்ண இந்த முன்னைய இது அவருடைய பிறவியில் என்ன தப்பு செய்தோம் என்று உணர்ந்து அவருக்கு அவர் அதற்கு பிறன் எடுத்த அந்த பிறவியின் பொழுது அவர் என்ன பண்ணாரு, வேற எதுவுமே ஆசை, அவருக்கு ஜடபரதரா இருந்தார். அவர் அது அந்த உன்னத நிலையில இருந்து அவர் எதுவுமே ஆசைப்படாமல் தன்னுடைய சைலண்டா இருந்து, நீங்க ஜடபரத கதையை படிக்கும்போது உங்களுக்கு தெரியும், அது ரொம்ப ஜாஸ்தி தரிசனம் ஆன்மீகத்தில் மூழ்கி அவர் வந்து அந்த பிறவி பேற்றினை அவர் அடைந்தார். பிறவி தட் இஸ் இந்த லிபரேஷன் அவருக்கு கிடைத்தது. அதுக்கு முக்கியமா என்ன, அவர் வந்து அந்த ஆன்மீகத்தை தவிர அவர் எதுவுமே அவர் நினைக்கவில்லை.
அவர் வந்து பௌதிக சிந்தனையே அவர் மனதில் வரவில்லை. அவருடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப துறவு வாழ்க்கையை அவர் வாழ்ந்தார். ஸோ அதுதான் வந்து இங்க ஒரு கிருஷ்ணர் சொல்றாரு, குருமைந்தனே அத்தகைய பிறவி அடைபவன் தனது முந்தைய பிறவின் திவ்ய உணர்வு மீண்டும் பெற்று பூர்ண வெற்றி அடைவதற்கு அந்நிலை மேலும் விளக்க முடிகிறான் அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது படிச்சுங்க. மார்த்தாஜி படிக்கிறீங்களா? நெக்ஸ்ட் 44. படிங்க. யவஷோ அபிசஹ ஜிக்ஞாசு அபியோகஸ்ய சப்த பிரஹமாதி வர்த்தே. தனது பூர்வ ஜென்ம திவ்ய உணர்வின் காரணத்தால் யோகத்தின் கொள்கைகளை நாடாமலேயே அவன் அவற்றால் இயற்கையாக கவரப்படுகின்றான். அத்தகைய ஆர்வமுடைய ஆன்மீகி எப்பொழுதும் சாஸ்திரங்களின் தடங்களிலிருந்து உயர்ந்து நிற்கிறான். ஹரே கிருஷ்ணன். சோ என்ன சொல்றாங்க? தனது பூர்வ ஜென்ம திவ்ய உணர்வின் காரணத்தால் யோகத்தின் கொள்கைகளை நாடாமலேயே அவன் அவற்றால் இயற்கையாக கவரப்படுகிறது. இது என்னன்னா, அவன் வந்து யோக நிலையே தேவையில்லை. அவனோட பூர்வ ஜென்ம உயர்ந்த ஒரு யோகி என்ன ஆகுது, அவர் வந்து அவருக்கு அந்த திவ்ய உணர்வின் காரணத்தால், ஏன்னா அவர் செய்த அந்த பலன் இல்லையா, இந்த ஜென்மத்தில் செய்த ஆன்மீக இதன் பயனால் அவர்கள் வந்து திருப்பி அடுத்த ஜென்மத்தில் யோக கொள்ளி நாடாமலே அவன் அவற்றால் இயற்கையாக கவரப்படும். நேச்சுரல் டெண்டன்சி. எப்படி ஒரு மீன் தண்ணிக்குள்ள போகும்போது அதுக்கு வந்து ஒரு இயற்கையா அந்த இடம் அவர் அதுக்கு வந்து சொல்லுவாங்க, அதுக்கு வந்து இயற்கையா தோன்றுகிறதோ சொல்லுவாங்க, இங்கிலீஷ் சொல்லுவாங்க ஃபிஷ் வித் இன் த வாட்டர். ஃபிஷ் அவுட் ஆஃப் த வாட்டர்னா தண்ணிக்கு வெளியே இருந்தால் அப்படியே அது மீன் தத்தளிக்கும். ஆனால் தண்ணிக்குள்ள போகும்போது மீனுக்கு அதுதான் அதோடைய வாழக்கூடிய இடம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இந்த யோகத்தின் கொள்கைகளை நாடாமலே அவன் அவற்றால் இயற்கையை கவரப்படுகிறான். அத்தகைய ஆர்வமுடைய ஆன்மீகி எப்பொழுதும் சாஸ்திரங்கள் சடங்குகளிலிருந்து உயர்ந்து நிற்கிறான். அவன் என்ன பண்றான்? அவனுடைய அடுத்த ஜென்மத்துல வந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு உடையவனாகிறான். அதே மாதிரி ஆன்மீக வரைமுறைகளுக்குள்ளும் அவன் வந்து வரைமுறைகளை பின்பற்றி அவன் வந்து ஆன்மீகத்தில் முன்னேறுகின்றான் அப்படின்ட்டு நம்ம இதில் பார்க்கணும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இப்போ ஹரிதாஸ் தாக்கூர் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு இல்லை. நம்ம வந்து இதுல இருந்து ஹரிதாஸ் தாக்கூரை வந்து வேற மதத்துல பிறந்தாலும் ஆனா வந்து நம்மள தட் இஸ் சைத்தன்ய மகாபிரபுவின் கிருபையினால அவர் வந்து இந்த அதான் ஜஸ்ட் முடிச்சிடலாம். ஓகே, அப்படி. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு இதோட நிறுத்திக்கலாம். பாக்கி நம்ம நாளைக்கு வெட்னஸ்டே முடிச்சுட்டு வெட்னஸ்டே 7th சாப்டர் நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஓகே, ஸோ நீங்க வந்து இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்தது வந்து ஒரு வாட்டி கம்ப்ளீட்டா ரிவைஸ் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா கண்டிப்பா அவங்க மனசுல வந்து டவுட் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. நம்ம வில் டிஸ்கஸ் மோர் டீட்டெயில் ஆன் வெட்னஸ்டே. ஓகே, ஸோ நான் இதோட இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.